ஆஃப் லெமன் நான் ஊற்ற மாட்டேன், சும்மா கொஞ்சோண்டு சிட்டிகை லெமனு. இப்போ வந்து மல்லித்தழை தூவிக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்குங்களா? கொத்தமல்லி தழை தூவியாச்சு, சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் எல்லாம் சாப்பிட போகிறோம். டேஸ்டியாக ஜம்முன்னு சும்மா சூப்பராக சாப்பிடுவோம். சாப்பிட்டுக்கோங்க. இதை இந்த பழத்தை ஃபுல்லாக புழிஞ்சு ஊற்ற மாட்டேன் நான், சும்மா கொஞ்சோல. இது ஓவர். ஓகே, பிஞ்சு கூட கொஞ்சோண்டு. சிக்கன் வந்து சொல்லுவாங்கல்ல, இது லெமன் போட்டால் தான் நல்லாயிருக்கும். தெரியுதுங்களா? எல்லாம் வற்றிட்டு ஆயிலெலாம் கம்மியாக போட்டுக்கணும். இதுக்கு வந்து பட்டை லவங்கம் இதெல்லாம் போடணுன்ற அவசியமே கிடையாது. ஒரு எமர்ஜென்சியாக ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வந்துட்டிங்களா, உடனே 5 நிமிஷம் கூட ஆகாது இது. நீங்கள் இந்த மசாலா தயார் பண்ணுறது. காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம், இல்லைன்னா தனி மிளகா பொடி கூட போட்டுக்கலாம். அது பிரச்சனையே கிடையாது. இஞ்சி பூண்டு, 2 பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், தனி மிளகா தூள், இல்லை மிளகா. மிளகு சீரகம்லாம் போடணும் அவசியம் கிடையாது. இது ஓகே, இது மிளகு சீரகம் போட்டால் அந்த டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். ரெடி ஆகிடுச்சு. இது சிக்கன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில் வந்துட்டு பார்த்து. இங்கே பாருங்கள், உங்களுக்காக தான் வந்து வீடியோ போடுறேன். இப்போ தான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்களாம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நான் வந்து நிறைய வீடியோ போடுவேன். நான் நல்லா சமைப்பேன். என்னுடைய யூடியூப் சேனல் பேர் வந்து சிந்து கேலக்ஸி. அது உள்ளே போயிட்டு பாருங்கள். சிந்து கேலக்ஸின்னு போட்டு பார்த்தீங்கன்னா அதில் என்னுடைய வீடியோ வரும். இதுக்கு மேலே தான் நான் வந்து ஒரு வீடியோ போடுவேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் உங்களுக்கு பிரியாணி செய்கிறதுலேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக அதுக்கு மேலே வீடியோ எடுத்து போடுறேன். அழகாக நீங்கள் எனக்கு முதல்ல வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண தான் எனக்கு கரெக்டாக வரும். ஓகே, ஃபினிஷ்டு. திடீர் சிக்கன் ரெசிபி தயார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மூடு.